அன்பே அனைத்துமாய் என்ற சொல்லுக்கு ஏற்ப வாழும் தவசீலர் திரு ஆதிமகா யோகி ஐயா அவர்கள் தனது 8வது படைப்பாக மெய்ஞான பாவை என்னும் வாழைத்தாயின் ஞான பாடலை எழுதி பாடியுள்ளார். இந்த பாடலானது 17/8/2022 அன்று வெளியிடப்பட்டது. மேலும் இந்த பாடல் வெளிவர உதவிய அனைத்து அன்பு உயிர்களுக்கும் ஆதிமகா யோகி சித்தர்பிடம் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அடியால் தங்கள் அன்புக்கினிய யோகியாண்டார். அன்பே அனைத்துமாய். திருச்சிற்றம்பலம். விளங்கிடாத சோதியான வேதியன், பளிங்க கூட்டிலாடும் முனதுருவின் நாயகன், துலங்கிடவே ஓர் வழியும் தேடினேன், சுணங்கி நின்ற போது அனைத்திடவே பாடினேன். பாவையான தாய்னே, மெய்ஞான பாவையானாய்னே, மண்ணுயிரை தன்னுயிராய்க்கான். இதுவே உன்னை உணர்தலின் மூலமும் உயிரின் மூலமும் ஆகும். அன்பே அனைத்துமாய். நம சிவய சிவய நமய நம சிவம சிவய நமய நம சி. ஒத்தையடி பாதையிலே ஓடினே, 10 திங்களாக ஓர் உருவம் ஆகினேன். கத்தை போல வினை பொதியும் தாங்கினேன், சொத்தை என்று நானும் அறிந்திடாமல் பற்றினேன். பற்றில்லாத பாவையும் நீ, பற்றனைத்தின் வேறும் நீ. பற்றனைத்தின் பற்றறுத்த பற்றும் நீ, பற்றில்லாத இடத்தில் பற்றி நின்ற பற்றும் நீ. பற்றறுக்க நானும் கண்ட பற்றும் நீ, பற்றி நின்ற உன்னை பற்றி கொண்ட பற்றும் நான். பற்றில்லாத பற்றானாய், பற்றிட அமுதூற்றானாய். தரித்திடவோ ஏடனையின் உருவிலே, நானும் உதித்திடவோ ஓடிச் சென்றேன் கருவிலே. மரித்திடவோ நீ புகுந்தாய் மணியிலே, சரித்திடாமல் என்னை விதைத்திடுவாய் புவியிலே. பேருமாகி என்னை பிடிப்பாய், ஊரும் போற்றதான் வடிப்பாய். கருவிலாடும் பிண்டம் அண்டம் கண்டதோ, அது உயிரெடுத்தது உனதெழுத்தை சொன்னதோ. உயிரதுவும் உகரமாக நின்றதோ, நீ உள்புகவும் சீவநகரமானதோ. காக்கும் உகரம் தானன்றோ, காணும் பொருளும் நீ என்றோ. அதற்குள் நீரதாக ஆடினாய், உன்னோரெழுத்தை உயிர் மறக்க வாடினாய். உனதருளால் உலகம் யாவும் காண்கிறேன், உனைதானறியா உயிரிழந்து மாள்கிறேன். உடலெடுத்தேன் உனை அறிய, உணர்வதற்குள் உயிர் பிரிய. எரியும் அந்த ஜோதி நடு நீ என்றோ, அதில் தெரியும் அந்த மைய நடு தெளிவன்றோ.
அறிந்திடாது கருவின் மையம் உலகமே, உணர்ந்திடாது ஆற்றல் உடலை விட்டு விலகுமே. சோதியான அவன் வலமே, மையமான நீயிடமே. மைவிழியில் மையல் கொண்டேன் நானம்மா, காமமயக்கத்திலே என்னை மறந்தேன் பாரம்மா. மைவிழியுள் அடங்கி நின்ற பாவையே, மோகமயக்கத்தையே தெளிய வைத்த தேவியே. வடமதில் ஒரு மணிமாலை, இடமதில் ஒரு பாமாலை, வினையதுவும் தினமும் சூழ இயங்கினாய். பனையேறிடாமல் மோக போதையாகினாய். முனையிலாடும் முனை மறந்தே கலங்கினாய். உனை உருக்கும் நேரம் எழ முடியா உறங்கினாய். அவள் எழுத்தை நீ அறிந்தாய், குறைத்திடாமல் உடல் இழந்தாய். எட்டு சாணில் 7 2 துளையதாய், கெட்டு வினையதனால் ஆடி மறையும் அலையதாய். கற்றறிந்தாய் கலைகள் யாவும் அலையதாய், தொட்டுய மனடைக்க ஆகி நின்றாய் சிலையதாய். வாசி வாசி வா என்பார், வாசிவயன யமன் வென்பார். ஓமெனவே 3 எழுத்தில் பாடினார், அதில் ஒளிந்திருந்த உனை மறந்தே ஆடினார். ஆதி அந்தம் தேடிடவே ஓடினார், நீ உள்ளொளிந்த இடமறியா தேடினார். முக்கண்ணே மூலமென்றார், முகத்தில் உள்ள உனை மறந்தார். கோடி கோடி கண்கள் உனை காணுமே, அது தேடி தேடி உனை அறியா போகுமே. கூடி ஒன்றாய் ஓலமிட்டு ஆடுமே, அது ஆடி சென்றே உனை எரித்தே போகுமே. நீரில் கரையும் பெருங்காயம், நீளத்தில் அழியும் பெருங்காயம். 10 வயதில் ஆடும் ஞான பாவையாய், பித்து பிடித்திடவே வந்து நிற்பால் பூவையாய். மத்தை போல உழன்று வந்தாய் உறவிலே, செத்து மடிந்திடவே உனை எறிவார் தெருவிலே. பாவை அவளை நீ மறக்க, பாடையாக்கி உனை அழிக்க. அருளும் வேண்டி உனை வணங்கும் கூட்டமே, பொருளின் அழியும் தன்மை அறிந்திடாமல் ஆட்டமே. சுருளும் போல ஆடி நீண்டு அடங்கவோ, மருளும் நிறைந்து உனதிடத்தில் கலங்கவோ. காயமாகும் ஒரு உடம்போ, கலங்கி நின்றதுன்னுடம்போ. நுனிக்கரும்பை உண்டு விட்டே சலிப்பென்றார், அடிக்கரும்பை கண்டு அதுவும் தானே இதுவென்றார். மூலமாடும் நாதன் கீழும் மறந்திட்டார், மூழ்கி வினை கடலில் எழ முடியா தவித்திட்டார். மௌனமாகி உனை அடைத்தார், மகர மோதி தான் பிழைத்தார்.
அழைத்திடாத உறவதுவாய் வருகிறார். என் நாடி பாய்ந்து ஆடி அசைவு தருகிறார். உறவெனவே எனது காயம் ஆள்கிறேன். உரைத்திடாமல் எந்தன் கூட்டை விட மாள்கிறேன். மணியிலாடி மகளானாய், நீரில் எரியும் மகளானாய். நீரில்லாத நெற்றியதும் பாழென்றார். நீ இல்லாதெடுத்த பிறப்பும் அதும் வீணென்றார். வெண்ணெய் போல தீயில் உருக பிறப்பென்றார். வேதம் கூறுகின்ற பொருளை தானும் மறக்கின்றார். வினை வழியே தான் வந்தார், விதியும் முடிய தான் வெந்தார். அகிலம் வாழும் உயிரினங்கள் யாவுமே உன்னருளதனால் தினம் இயங்கி ஓடுமே. அருவமாகி ஆடி நின்ற கூடமே உனை உருவமாக்கி தினம் வணங்க கூடுமே. ஆடும்போது கதியானாய், அடங்கும் போது விதியானாய். வெட்ட வெளியிலே இருந்தாய் ஓரிடம், வட்ட வடிவமாகி நீ அமர்ந்தாய் அவ்விடம். பட்டு போல மின்னுமடி உன்னிடம், அதை காத்திடவே நீ கொடுத்தாய் என்னிடம். காத்திட அறியா மூடன் அழுத்திட வந்தான் வேடன். இடமறியா உனை தினமும் தேடினார். உன்னிடம் தனையே தானும் காண பாடினார். புருவையிடை தான் பிடிக்க வாடினார். நீ புகுந்த இடம் தானறியா ஓடினார். ஓடி ஓடி தான் திரிந்தார், உட்கலந்த உனை பிரிந்தார். வேடம் பூண்டு வேதம் ஓதும் பேரெல்லாம் வேடம் களையும் போது வாய்த்திறக்கா போகலாம். வேடனாக வந்த மரளி வெள்ளலாம், வேண்ட அருள்வாள் இம்மந்திரம் கூடாளலாம். ஐயும் கிளியும் சௌவென்றார், அழைக்க வேடன் உடன் சென்றார். பெட்டகத்துளாடும் வட்ட வடிவிலே தொட்டு ஒற்றிடுவார் சூடம் காட்டும் போதிலே. சுற்றி நின்று வணங்கிடுவார் சிலையிலே, பற்றி நின்ற பாவை உனையறியார் உடலிலே. அகத்தின் அழகு முகம் தானே, முகத்தின் அழகு நீ தானே. உனதருளால் ஆடி உனை தேடினே, உனை தானறிய உலகமெல்லாம் ஓடினே. கலந்திருந்தாய் என்னிடமே ஓரிடம், கண்டு கொண்டு தானும் நான் உரைத்தேன் ஊரிடம். கூடியாவரும் நகைத்தார், கூட்டை விட நீதான் புதைத்தார்.
ஓரெழுத்தை ஆளுகின்ற என்னம்மா, நீ ஒடுங்கி நின்ற ஓர் பொருளே கண்ணம்மா. ஆதரவாய் அடங்கி நின்றதென்னம்மா, என் ஆருயிராய் ஆடி நின்ற பெண்ணம்மா. எண்ணிலாடும் ஒரு பொருளாய் விண்ணிலாடும் திருவுருவாய், ஆதியான ஓர் பொருளில் தொடக்கமே, நீ அமைதியாக அவன் அருளால் அடக்கமே. அகரம் தாங்கும் உகரம் தாங்கும் சிகரமே, அதை அடக்கியாள நீ இருந்தாய் மகரமே. முகத்திலாடும் அகத்தழகே, அகத்தை ஆளும் பேரழகே. உருவமாக ஆடி நிற்கும் கண்ணம்மா, அதில் அருவமாக ஆடியதும் நீயம்மா. அகிலமாலும் சோதியதன் நடுவிலே, நீ அனைத்துயிர்க்கும் தாயுமான வடிவிலே. வெட்ட வெளியில் நீயானாய், பட்ட வடிவில் தானானாய். வெள்ளையான தாமரையில் வீற்றிருப்பாய், விதி முடிந்திடாது காத்திருந்து கூற்றறுப்பாய். சீறி வரும் வினையதுவின் ஊற்றறுப்பாய், நீ செம்பவள வாய் திறந்து சிரித்திருப்பாய். குழந்தையான தாயன்றோ, எந்த அமுதம் நீ என்றோ. தென் திசையில் ஆடும் தூள தூயவன், அவன் ஐந்தெழுத்தின் சிகரமாக ஆனவன். ஆடி நிற்கும் சகலமதின் நாயகன், நீ இணைந்ததனால் உயிருக்கெல்லாம் தாயவன். தீயிலாடும் பேரிடமோ, அதுவும் அடங்கும் நீரிடமோ. அழகுருவாய் புவனம் யாவும் காட்டினாய், நீ ஆடி அசைந்து மோகத்தீயில் வாட்டினாய். அசைந்திடாமல் செய்து வந்த பூசையால், நாளமாறும் கூடி எழுந்தது உன் ஓசையால். உனதெடுத்தே உலகாலும் உரைத்திடவே உயிராலும். கருவுருவாய் காட்சி தரும் பூவையே, சிறு வடிவம் தாங்கி ஞானம் அருளும் பாவையே. ஒரு பொழுதும் மறந்திடாதும் சேவையே, பருவுடலில் தாங்கி அதனுள் ஆடும் மேவியே. மேவி நின்ற பொருளறியார், மேலுலகம் தானறியார். அருளும் மாயை நிலவெனவே குளிர்ந்திட்டாய், ஆதியான ஈசனிடம் அதுவாய் அமர்ந்திட்டாய். மருள் நிறைந்த வாழ்வுதனை அமைத்திட்டாய், வேண்டி பணிந்தவரை கருணையினால் அணைத்திட்டாய். கருமையான வடிவானாய், கருணை தாயும் நீயானாய். விளங்கிடாது உனையடையும் ஓர் வழி, துலங்கிடாதுனது நாதமது புதுமொழி. பளிங்கிடாடும் உனதுருவே கருவிழி,
கலங்கி நின்ற போது காத்தது உன் திருவிழி. ஓரிடத்தில் கருவானாய் பேரிடத்தில் அருவானாய். நான்கு நான்குமாக பாயும் இடமது உன்னிடம் தனிலே கலந்திடாது சிவமது. கூடி சேர்ந்து பாயும் நான்கும் கனலது ஓடி உட்புகந்து காக்கும் முந்தன் உடலது. உடலில் ஆடும் ஒரு பொருளே கருவில் ஆடும் திருவருளே. அகரமான உகரமான மகரமே அகிலம் வாழும் உயிரினத்தின் மூலக்கூறுமே. காணுகின்ற பொருளனைத்தின் நீயுமே காட்சி தந்து என்னை ஆளுகின்ற தாயுமே. உனதருளே ஈடில்லை உனை பிடிக்க கேடில்லை. மணியிலாடும் மந்திரங்கள் உனதன்றோ பிணியிலாடி மடிந்திடாமல் காக்கும் மருந்தன்றோ. தனியுமாக மணியில் பூத்த அரும்பன்றோ கனிந்திடாமல் திகட்டிடாது இனிக்கும் கரும்பன்றோ. எம்மதுவும் உடலாலும் இம்மதுவும் உயிராலும். நடந்திடுவாய் நாடியாடும் உடலதுள் அடங்கிடுமோ உன் கருணை கடலதுள். படர்ந்திருப்பாய் கொடியில்லாத உயிரதுள் நீயும் அடர்ந்திருப்பாய் கருமையான விழியதுள். உருவிடையொரு அழகானாய் பொருடன் போக வழியானாய். தத்துவங்கள் 96 முன்னடி 10 திங்களாக என்னை சுமக்கா பெண்ணடி. தத்தளித்த கடலலையில் உன் கண்ணடி அதை தானுணரா பிறவி என்றும் மன்னடி. 10 வயதில் தாயானாய் தத்துவங்கள் தானானாய். இம்மதுவில் மையல் கொண்டேன் நானடி. செம்மாதுளையின் நாவல் போல நீயடி. பாவையாகி பதுங்கி நின்ற பெண்ணடி. பாழும் வினையதுவும் மறுத்தெரியும் உன் கண்ணடி. இமைக்கும் நேரம் அழகானாய் இயங்கும் அனைத்தின் தாயானாய். உருவிடையில் ஆடி நிற்கும் பூவம்மா பருவமின்றி இங்கு வளர்ந்து நின்ற சேயம்மா. அருவமான உயிரை ஏந்தும் தாயம்மா நீ ஆடி அசைய மூலமான வேரம்மா. அகிலம் ஆளும் ஆங்காரம் ஒளிந்த நின்றதோங்காரம். நீங்கிடாத நீலியாகி ஆள்பவள் தாங்கி நின்று தானுமாக நான்கை ஈன்றவள். ஓங்கி நின்ற ஓமதிலே நின்றவள் ஆங்காரமாக அக்கதிலே வாழ்பவள். அகர உகர சிவசக்தி ஆயுத எழுத்தும் சக்தி.
கேட்டதெல்லாம் அருள்பவள் நவாட்சரி கேட்டிடாமலே அருள்பவள் திரியட்சரி இருதலையின் பீஜமாய் சடாட்சரி இந்த புவனம் யாவும் காக்கும் பரமேஸ்வரி பாவை 3 வடிவானாய் பகட்டை ஓட்டும் தடியானாய் மெய்யதான பொருளில் உனது உருவமே மேட்டில் ஏற உயிரும் சோதி பார்க்க உருகுமே பொன்னதாக என்னுள் மின்னும் படிகமே சிறு பெண்ணுமாகி உள்ளமர்ந்த வடிவமே வடிவழகில் உளமுருகும் உனதழகில் ஊருருகும் ஒளியுமாகி உட்புகுந்த உருவம் நீ வெளியுமாகி என்னுள் உட்புகுந்த அருவம் நீ வழியுமாகி உட்கலந்த சரத்தில் நீ ஒளியுமாகி என்னுள் மின்னுகின்ற சிரத்தில் நீ கண்டவர்க்கோ அழகானாய் கண்டிடார்க்கு மெழுகானாய் வானவில்லின் 7 வண்ணம் காணலாம் பாலையால என் விகார ரூபம் அழியலாம் ஆன ஒன்றிலேற 9 ஆளலாம் பாலையாள வழியும் கண்டு 10 ஏறலாம் ஆளுகின்ற பேரருள் தான் அடங்குகின்ற பொருள் இதுதான் 3 ரூபம் கொண்ட ராஜசக்தியே யோகதவமும் கூட கிரியை தரும் முக்தியே மோகரூபமான இச்சை குமரியே மாலையாக வந்து நின்ற ஞான அமுரியே பிறப்பெடுத்தேன் வினையாள பிறப்பறுத்தேன் மணியாள உன்னை போல உலகில் ஒரு தாயுண்டோ உன் எடுத்ததையும் முறைத்திடாத சேயுண்டோ வாழையாக வந்து தந்தாய் யோகமே உன்னை பணிந்திடவே கிடைத்தது மெய்ஞானமே குழந்தையாக உருவெடுத்தாய் ஞான அமுதம் தான் கொடுத்தாய் 5 இடத்தில் அகிலம் எல்லாம் அடக்கமே அந்த 5 இடத்தே உன்னெடுத்தில் தொடக்கமே ஆதியான ஈசன் உன்னுள் பாதியோ நீ ஆரவாரமற்று எரியும் சோதியோ ஒளியுமாகி வெளியானாய் வெளியில் ஆடும் வழியானாய் தாயுமாகி தந்தையாகி காப்பவள் அவள் ஓரெடுத்தால் ஒரு பொருளில் நிற்பவள் கருமணியில் உயிரதுவாய் உதித்தவள் அவள் காலனையும் எதிர்த்து காண வைப்பவள் உனதருளே பகை வீரட்டும் கூடும் மாய இருளகற்றும் சிந்திடாத மணியதுவாய் சிரிக்கிறாய் என் சிந்தையாவும் முன்னுருவம் தரிக்கிறாய்
மாறு வேடம் போடுவதை தடுக்கிறாய், என் மனமதையும் வீடு காட்டி அழைக்கிறாய். காட்டும் வீடு அம்பலமோ, நின்றது பொருள் தம்பனமோ. சரமதாக உனையும் நாசி வழியிலே நான் தினம் எடுத்தே நிற்பது ஓர் கழியிலே. ஓடியாடி அடங்கிச் சென்றாய் சுழியிலே, நீ அமைதியாக ஆடி நின்றாய் விழியிலே. அனலுமான கனலன்றோ, அதனுள் மையம் நீ என்றோ. பூதம் நான்கும் வெளியுமாக காண்கிறேன், மீதம் ஒன்றில் நீயும் வலியதாக வாழ்கிறேன். வேதம் நான்கில் கூறும் மூலம் காண்கிறேன், அது மோத மோத நான் இல்லாமலாகிறேன். நானுமான அகங்காரம், அதுவும் அழிய உரை மகரம். கண்ணிலாடும் பாவை என்றும் நீ என்றோ, கருணை அமுதமூற்றி என்னை வளர்த்த தாயென்றோ. உறங்கிடாமல் உனை நினைத்தே வாழ்கிறேன், என் உயிரதையும் நிழலில்லாமல் காண்கிறேன். மகரமாகி நீ ஒலித்தாய், மணியிலாடி தான் சொலித்தாய். பாலையாகி கோழை நீக்கும் தாயடி, நீ வளர்ந்து நின்ற அனைவருக்கும் சேயடி. பூரணத்தை அறிய வைத்தாய் நீயடி, இந்த பூவுடலில் உயிருளாவும் தேரடி. தேரதுவோ ஊருலவும், உனதுருவில் உயிருளவும். நீருமாகி நிலமுமாகி வாழ்கிறாய், நீல வண்ணமேனியாகி என்னை ஆள்கிறாய். நீண்ட மகரமாகி கோழை அறுக்கிறாய், நீலியாக மெய்யதான பொருளில் இருக்கிறாய். பாவையாக உருவெடுத்தாய், பகையனைத்தின் வேரறுத்தாய். பாலைவனத்தில் நீரதாக ஓடினாய், பாலையாக வந்து அண்ட உச்சி ஆடினாய். சூளை போல மோகக் கனலில் வாட்டினாய், ஒரு சோலை போக வழியதுவும் காட்டினாய். விழியுள்ளாடும் ஓர் மந்தி, வழியில் ஆடும் ஆனந்தி. சீவனாட சென்னி ஏறி நிற்கிறாய், சீறி பாயும் வாசிதானும் ஏற்றி வைக்கிறாய். மூன்றெடுத்துள் ஓரெடுத்தை ஆள்கிறாய், நீ அவ்வெடுத்தில் ஊமையாக வாழ்கிறாய். வளரும் வயது பத்தேதான், வாழும் உடலும் சொத்தேதான். வடிவில்லாத வடிவனைத்தின் உயிரும் நீ, முடிவில்லாது காணும் உயிரனைத்தின் மூலம் நீ. வடிவமாகி சிரத்துள்ளாடும் மதியும் நீ, படிவமாகி உனை தான் வணங்கும் பதிகண்ணா. வழியும் தேடி நான் அலைந்தேன், விழியில் மோத நான் தொலைந்தேன்.
தோணியாக துடுப்பிருந்தும் கரையிலே நான் போகிடவோ உதவு ஞான கடலிலே அலையுமாகி தடுக்குது ஐம்புலனுமே சரக்கலையுமேற வழி பிறந்ததும் அருளிலே சரமதாக உருவெடுத்தாய் சரத்தை ஊத வழி கொடுத்தாய் மாயமோகத்தீயில் நானும் வேகவோ தேயும் பிறையை போல நானும் தேய்ந்து போகவோ ஓய்ந்திடாது உனை உள்ளோடி தேடினே பாயும் பரியும் ஏறி உனதிடத்தை நாடினே நாடிடவோ நான் அழிந்தேன் நான் அழிந்திடத்தான் உணர்ந்தேன் யாவதோடு நம சிவ எனும் நாதமே பூவதோடு சேர்ந்து புவியதனை ஆளுமே பாவையோடு ஆட மூலம் காணுமே சேர்ந்ததோடு பாட மரளி வெள்ள கூடுமே மரளி வெள்ளையும் மாது மனதை வெள்ளையும் மோது பூதமைந்தும் ஆளுகின்ற நாயகன் இந்த புவிதனில் தென்னாடையாலும் பேரவன் ஊமை போல உன்னிடத்தில் அடங்கினான் உயிர் மூச்செடுக்க உன் துணையை தேடினான் ஆடுகின்ற பேருருவை அடக்குகின்ற ஓர் பாவை கள்ளமான மனம் தனிலே அமர்ந்தவளே சிறு பிள்ளையாகி வடிவெடுத்து திகழ்ந்தவளே மௌனமான மொழி தனிலே பூசை வைத்தாய் ஞானம் அருளுகின்ற தாய் எனவும் பேச வைத்தாய் பேசிடாத ஒரு மொழியே இருளும் மகள இது வழியே கடலுமான அளவது உன் கருணையோ உனை அறிந்திடாமல் வாழ்வதும் ஓர் பெருமையோ இடைவிடாது காக்கும் இமை போலவே என்னை மீட்டு வந்தாய் மலங்கள் மூன்றும் மாலவே கரையும் ஏற வழியானாய் கருணை கடலும் நீயானாய் ஐந்தெழுத்தில் ஆடி நிற்பான் அம்பலம் அந்த ஐந்தெழுத்தை அடக்குமடி உன்பலம் அழகனவே ஆடும் திருச்சிற்றம்பலம் அதன் ஆட்டத்திலே ஒளிவிடும் பேரம்பலம் வீடும் சிற்றம்பலமாகி ஆடும் பொன்னம்பலமாகி கானகத்துளாடும் ஒரு பொருளும் நீ வானமாகி நின்று என்னை மயக்கும் அருளும் நீ ஊனமான ஊமையதின் கருவும் நீ ஞானமூட்ட வந்து என்னை அணைத்த அருவம் நீ உருவமாகி உனை பணிந்தேன் அருவமாகி தன்னை உணர்ந்தேன் கரிய மேகம் ஆடும் மையம் நீலமே
அரிய பொருளில் நின்று எனதுயிரை ஆளுமே. உரியதோர் எழுத்துரை காலடங்குமே. பிரியும் உடலும் உயிரும் நமனிற் காத்து மீளுமே. ஆடி அசையும் பொருளன்றோ பிடிக்க மறையும் அருளன்றோ. அந்தரத்தில் ஆடுகின்ற நீலமே ஆறு நாளமாகி அமர்ந்திருந்த கோலமே. மந்திரத்துள் அடங்கி நின்ற மௌனமே மாறுபட்ட மணி துளக்க காக்கும் மூலமே. மரளி வெள்ள மதி தந்தாய் மதியை வெள்ள கதி தந்தாய். நடுவில் நின்று நாட்டியங்கள் ஆடினாய். நாடியாடும் உயிரனைத்தில் ஓடினாய். நடுவன் வந்து அழைத்த போது செல்லவோ. நடுவல் நின்ற உன்னை பிடித்து அவனை வெல்லவோ. வெல்வது உன் அருளாலே கருத்தில் நின்ற பொருளாலே. மணியிலாட பிணிகள் யாவும் ஓடுமே. மருந்து மானவாசி சுழியில் ஏறி ஆடுமே. தரித்த கோலம் பொய்யெனவே வாடுமே. அது விளங்கும் போது கிடைக்கும் ஞான வேடமே. உயிர் நின்றது ஒரு கூடம் அது அறியா பல வேடம். விண்ணை போல நீல வண்ணம் சூடினாய். மின்னும் நிலவை போல என்னிடத்தில் ஆடினாய். பின்னும் கலையில் இடமதாக ஓடினாய். எண்ணம் கூட சுழியில் ஒன்றதாக கூடினாய். பிறப்பதெல்லாம் இறந்திடவோ. இது பிறப்பில்லாமல் இருந்திடவோ. வெட்ட வெளியில் ஆடியாவும் காட்டினாய். வட்ட வடிவமாகி உயிரதுவுள் பூட்டினாய். தொட்டுவிட தான் நினைத்து மாட்டினாய். முட்டி மோதி ஊத ஞான தீபம் ஏற்றினாய். எரிவது உன் அருளன்றோ அழிவது என் மருளன்றோ. மேவி நின்ற ஓரெடுத்துணதாகுமே. ஆகி நின்ற ஐந்து புலன்களையும் ஆளுமே. ஆவி நின்ற பொருள் உனதிடமாகுமே. ஏவி நின்ற போது உனதிடம் எடுத்தாலுமே. ஆளும் என்னை உனதெடுத்தே மாறும் எந்தன் தலையெடுத்தே. நாளிரண்டில் கூடும் உந்தன் இடமன்றோ. கூடி நான்கும் சேர இழப்பது என் உயிரன்றோ. வாழையாகி வந்த இடம் சுழியன்றோ. நாளும் சேர்ந்திருக்க நானும் கண்ட வழியன்றோ. வாசல் மூடித்தான் நின்றாய் வாசியாக்க வழி தந்தாய். நீரில்லாத மீனை போல துடிக்கிறேன். நீயும் இருக்கும் இடம் தானறிய தகிக்கிறேன். வேங்கை கண்ட மானை போல தவிக்கிறேன். வேடனாக வந்த காலனையும்
எதிர்க்கிறேன். ஆக மூலம் அறிவேனே, அணைந்திடாமல் எரிவேனே. உடலதுவுள் இடமதாக சக்தியோ, உன் இடம் அறிந்தால் யோக ஞானம் சித்தியோ. வாழையாக வந்த ஞான சக்தியோ, உனை வணங்கிடவே சித்தியாவும் முக்தியோ. இடமறிந்தார் இடரழித்தார், பிறவி பாவ கடன் அழித்தார். கோடி கோடியாக ஓதும் மந்திரம், உன் மூன்றெழுத்தில் ஆகும் ஞான தந்திரம். மௌனமாக ஆகியதும் அட்சரம், கொண்டு வருவதில்லை மீண்டும் இந்த பாத்திரம். அகர உகர இக பரமே, தீயிலாடும் என் சிரமே. தானறிந்து தனை உணர பொருளில் நீ, ஊனுடம்பில் நின்ற உனை அறிந்த பிறவினான். ஞானம் என்ற தேனை அருளும் தாயும் நீ, சாணும் ஒன்றில் நின்ற ஒளி அறிந்த அருளில் நான். ஈன்ற பொழுதில் உயிரானாய், இமைக்கும் இரண்டில் நடுவானாய். ஐயும் கிளியும் சௌவெனவே ஆகினார், என் ஐயம் தீர வழியதுவும் கூறினார். பையதற்குள் மைவிழியாய் மாறினாய், பையகத்துள் நின்று ஞான பாவையாகினாய். பாலை குமரி தாயானாய், வலதில் நின்று சேயானாய். அட்சரங்கள் 51 ஆகுமே, நட்சத்திரங்கள் போல மந்திரமாய் மாறுமே. உச்சரிக்க 5 எழுத்தே போதுமே, அதில் உள்ளொளிந்த உன் எழுத்தே மூலமே. மூலமாகி நின்றாயே, மூலன் ஆள துணை நீயே. அழகுருவாய் ஆடி நின்றால் முன்னாலே, நீ ஆடி அசையதான் இருப்பேன் என்றாலே. ஓடிடாமல் உனையும் கண்டேன் கண்ணாலே, தேடும் ஞான வாசல் திறந்தது சிறு பெண்ணாலே. வந்தது ஒரு சிறு பாவை, தந்தது மெய் ஞான பாவை. வந்தது ஒரு சிறு பாவை, தந்தது மெய் ஞான பாவை. வந்தது ஒரு சிறு பாவை, தந்தது மெய் ஞான பாவை. தந்தது மெய் ஞான பாவை. தந்தது மெய் ஞான பாவை.